ஸோ அதாவது ஒரு வாரம் நான் டெம்பிளுக்கு போயிட்டேன். இன்னொரு வாரம் வீட்டில் பூஜைன்றதுனால என்னால் ஜாயின் பண்ண முடியாம போயிடுது. ஹரே கிருஷ்ணன். ஒரு வாரம் நான் டெம்பிளுக்கு போயிட்டேன். இன்னொரு வாரம் வீட்டில் பூஜைன்றதுனால என்னால் ஜாயின் பண்ண முடியாம போயிடுது. ஹரே கிருஷ்ணன். ஒரு வாரம் நான் டெம்பிளுக்கு போயிட்டேன். இன்னொரு வாரம் வீட்டில் பூஜைன்றதுனால என்னால் ஜாயின் பண்ண முடியாது. ஹரே கிருஷ்ணன். ஒரு வாரம் நான் டெம்பிளுக்கு போயிட்டேன். இன்னொரு வாரம் வீட்டில் பூஜை. லீலாமிருதத்துக்கு நிறைய பேர் வரணும். கொஞ்சம் டஃப்பான டாபிக் தான் இது. ஏன்னா நம்ம அவருடைய கடினமான சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறது நமக்கு அவ்வளோ ஈஸியானதே கிடையாது. ஏன்னா இது டிரான்ஸ்லேஷனும் இல்லை நமக்கு. ஸோ இதில் நம்ம அவருடைய கடினமான சூழ்நிலைகள், அவர் எதெல்லாம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார் அப்படிங்கிறது எல்லாமே நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒரு குருவனுடைய வாழ்க்கை வரலாறை கேட்குறதே நமக்கு தூய்மை, நம்மளை நாம தூய்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அது. எப்படி பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய நாமங்கள், இதையெல்லாம் நம்ம ரொம்ப நாலெட்ஜோட படிக்கலைன்னாலும் அது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அது வாசிக்கிறோன்ற பாருங்க, அந்த சமர்ப்பணம் தான் முக்கியமே. எதுலையுமே நம்முடைய நோக்கம் இல்லையா, நோக்கம் அதில் நம்ம பக்தி கொண்டு செய்யறது, ஈடுபாடு கொண்டு செய்யறது. 3 நாட்களாக நம்ம கோயிலில் பூஜை புனஸ்காரங்களை பற்றியான செஷன் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி செகண்ட் இனிஷியேஷன் எடுத்து டெம்பிள் சேவா பண்ணுறவங்களுக்காக அது நடந்துட்டுருக்கு ஆக்சுவலி. ஸோ நானும் எனக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், வீட்டில் அட்லீஸ்ட் நம்ம கோயிலில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறதோ இல்லையோ, அட்லீஸ்ட் வீட்டில் பண்ணுறதுக்காவது அதை தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணலனாலும் ஓரளவுக்காவது நம்ம பேஸ் லெவல் அந்த மந்திரங்கள் எல்லாம் அவங்க சொல்லும் பொழுது, நம்ம வீட்டில் பண்ணுற பூஜை எதுவுமே ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் வி ஆர் டூயிங் பிரணாம் மந்த்ரா சொல்லி, ஆஃபரிங் மந்த்ரா சொல்லி, ஜஸ்ட் நம்ம வி ஆர் டூயிங் தட் மச் சொல்லி. ஸோ அப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த அந்த மந்திரங்களுடைய இன்டென்ஷன் ரைட்டாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு ஒருநிலைப்படுத்தி நாம் ஃபோக்கஸ்டாக எல்லா சமயத்துலையுமே சொல்கிறோமான்னா கிடையாது. ஓகே, ஸோ அதை நாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணால் கண்டிப்பாக அந்த நைவேத்தியம் பிரசாதம் ஆகிடும். அவங்க 3 நாளாக சொல்லி கொடுக்கறது இட் இஸ் வெரி டஃப். அந்த பிரபுஜி ஒவ்வொன்றுத்தையுமே இப்போ கூட போயிட்டுருக்கு. ஐ திங்க் செஷன் முடியும், இன்னொரு 1 மணி நேரத்துலேயே முடிஞ்சிடும். அது சோடச உபச்சாரங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எப்படி நாம் ஆஃபரிங் பண்ணணும், பகவானுக்கு காலையில் இந்த தர்ஷனார்த்தி பண்ணுறாங்க இல்லையா. ஸோ மங்களாரத்தி முடிஞ்ச பிறகு தர்ஷனார்த்தி, அந்த தர்ஷனார்த்தி ஆகும்பொழுது டிடிஸ் எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஸ்நானம் பண்ணுறது இல்லையா, ஆசனம் கொடுக்கறது, அவங்களுக்கு அலங்காரம் பண்ணுறது இல்லையா, எல்லாமே. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணுறது, இத்தனையுமே ரொம்ப அழகாக இருக்குது அவங்க சொல்லி கொடுத்தது எல்லாமே. ஸோ ஆனால் நாம் அதெல்லாம் கண்டிப்பாக டயத்தை கொடுத்து நாம் அதை பண்ணணும். தட் மீன்ஸ் அதுக்கே நம்ம டெடிக்கேட்டடாக இருந்து அந்த செயலை நம்ம செய்யணும். அப்படி செய்தால் அந்த நம்ம வெறும் புஷ்பத்தையோ ஒரு பூவோ ஒரு இலையோ ஒரு நீரோ வச்சு நாம் இறைவனுக்கு அந்த மாதிரி ஒரு நிலையில் நம்ம 16 அமுது படைக்கு நம்ம பகவானுக்கு செய்யணும்னு அவசியம் கூட கிடையாது. வீட்டில் நமக்கு அந்த கன்வீனியன்ட் இருக்காது. என்ன ஒரு 4 வெரைட்டி பண்ணுவோம், அவ்வளோதான் இல்லையா. ஸோ ஒரு குழம்பு, ஒரு சாதம், ஒரு ரசம், பொரியல் இல்லையா, இத்தியாதிகள். இப்படி தான் ஒரு ஸ்வீட்டோ ஏதோ ஒரு பாயசமோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணுவோம் நம்ம. அது தவிர்த்து நம்ம பெருசாக வீட்டில் சமைச்சு டெய்லி நம்மளால் சமைத்தாலும் நிறைய பேர் சாப்பிட்றதுக்கும் இருக்க மாட்டாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் அப்படி இருக்கு. ஆனால் அதையுமே
எப்படி நம்ம ஆஃபர் பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. ஸோ அங்கே டெம்பிள் டிடி வர்ஷிப்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா குக்கிங்ல போனப்போ ஒன்று மட்டும் கவனிச்சோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா பிளேட்ல வைக்கும் பொழுது இது உங்களுக்கு கூட வந்து உபயோகப்படும்ன்றதுக்காக தான் இதை நான் சொல்றேன். ஸோ இங்க நீங்க அந்த பிளேட் அலங்கரிப்பீங்க இல்லையா? ஸோ அந்த அலங்கரிக்கும் பொழுது காலையிலே இப்போ நான் என்னுடைய வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட், மத்தியானம், லஞ்ச் 2மே பண்ணிடுவேன் காலையில நான். ஸோ போத். ஸோ எல்லாமே பண்ண உடனே நான் பகவானுக்கு ஆஃபரிங் பண்ணிடுவேன் நான். ஸோ மத்தியானமா நான் தனித்து எதுவுமே ஆஃபரிங் பண்ணவே மாட்டேன். ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து பகவானுக்கு அதை அப்படியே வந்து பெர்மனெண்ட்டாக ஆஃபர் பண்ணி வச்சிருவேன். மறுநாள் காலையில தான் நான் அதை எடுப்பேன். ஏன்னா தட் ஷுட் பி சம்திங். அதாவது இலை, நீர், புஷ்பம், அடுத்து வந்து அதாவது ஃப்ரூட்ஸ். இது கண்டிப்பாக பகவான்கிட்ட இருக்கணும் இல்லையா? அதுக்காக வந்து அதை அப்படியே வச்சிருக்கேன். ஆனால் இங்கே அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு சமயத்துக்கும் அவங்க பண்ணி நைட்டு பகவானுக்கு வந்து தூங்க கொள்ளும் பொழுது கூட அவருடைய பக்கத்துலேயே வந்து ஐ திங்க் கண்டென்ஸ்டு மில்க் அவங்க அதுக்கு என்ன சொல்றாங்கன்னாக்கா, என்ன சொல்றாங்க அதுக்கு பேர், நம்ம பாலை வந்து சுண்ட காய்ச்சி வைப்போம் இல்லையா? அழகா அதை வந்து நான் இங்க ஜெகநாதர் கோயில்ல பார்த்துருக்கேன். 2 குட்டி குட்டி அந்த மண் பாத்திரம். ஓகே. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? அந்த இத்துணூண்டு ரவுண்ட் ரவுண்ட். மாதாஜி ஆ, கலையம், ஆ, மண் கலையம். குவளைன்னு சொல்லுவாங்க மாதாஜி. ஆ. பானை இல்லைன்னா குவளை. குவளை சின்னது, ரொம்ப ரொம்ப சின்னது, இத்துணூண்டே இருக்கும். அதுல என்ன பண்ணுவாங்கன்னா வச்சுட்டு தண்ணி ஒண்ணுத்துல வந்து கண்டென்ஸ்டு மில்க். இது நைட்ல வந்து பகவானுக்கு வச்சு அதை வந்து ரேப்பர் பண்ணியிருப்பாங்க. அதாவது அவர் எப்ப வேணாலும் எழுந்து அதை வந்து அவர் எடுத்துக்குவார். துளசியை வச்சு ஆஃபர் பண்ணிட்டு பண்ணுவார். ஸோ ஒன்னொன்னுமே இங்க துளசி கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த காம்பு இல்லாம நீட்டா அழகா இருக்கும். எங்கேயுமே வந்து அந்த இலை வந்து உடஞ்சி போகாம, ஸோ ஆஃப் கட் பண்ணி இல்லாம அந்த மாதிரி ரொம்ப நம்ம அந்த மாதிரி ஒன்று பார்த்து பார்த்து செய்யணும். ஸோ அதெல்லாம் எதுக்கு இப்படிலாம் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும்னா தட் ஷோஸ் த பர்ஃபெக்ஷன். ஸோ பகவான் எப்படி இருந்தாலுமே எல்லாருமே பர்ஃபெக்டா படைக்கலைங்க. அதனால பர்ஃபெக்டா இருக்கிறதே பகவானுக்கு படைக்கணுன்றதும் நோக்கம் என்னன்னாக்கா, ஏன் அந்த மாதிரி ஒரு நோக்கத்தை வச்சிருக்காங்கன்னா, நம்மளுடைய மன ஈடுபாடு அது பர்ஃபெக்டா இருக்கணும்னும் பொழுது நம்ம மனசை அது ஒருநிலைப்படுத்தும். பக்தி பண்ணும் பொழுது தட் வாஸ் த கான்செப்ட். நான் 3 நாளா அட்டென்ட் பண்ணதுலேருந்து நான் புரிஞ்சுட்டது. எவ்ரிதிங் நாம வந்து பார்த்து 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 செய்யறோம் இல்லையா? அந்த பார்த்து பார்த்து செய்யறதுக்கான நோக்கம் தட் இஸ் த கேரிங். ஸோ பகவானிடத்துல வந்து நாம எடுத்துட்டு போயிட்டு இப்படி வச்சுட்டு அப்படி பண்ணிட்டு அப்படி வர முடியாது. வி cannot டெவலப் தட் ரிலேஷன்ஷிப். வரவே வராது. இப்போ நம்ம வீட்டுக்கு கூட யாராவது வர்றாங்கன்னாக்கா நம்ம எழுந்து போய் அவங்கள வந்து ரிசீவ் பண்றோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம மனசு அவங்க மேல வந்து ஒரு அன்பு என்பதை வந்து நம்ம காட்டுறோம் இல்லையா? அந்த ஒரு பாவத்தை வந்து நம்ம இறைவன் கிட்ட கூட நம்ம வந்து ஏற்படுத்துறோம். இறைவன் நம்ம கிட்ட பேசலன்றதுக்காக நமக்கு அந்த உறவு முறையை ஏற்படுத்தாமலே இருந்தோம்னாக்கா நம்ம ஆஃபர் பண்றது எதுவுமே வந்து 100% அவருக்கு போய் சேர்றது கிடையாதுன்னு அர்த்தம். ஆனா நம்மளுடைய அறியாமை அவருக்கு நன்னாவே தெரியும் இல்லையா? ஸோ இப்ப தெரிஞ்ச பிறகு நாம எப்படி ஓரளவுக்காவது நம்ம வந்து அதை வந்து உபயோகப்படுத்தணும். ஸோ அந்த ஒரு பாவத்தை கொண்டு வரணும். பக்தி அப்பதான் உங்களால வந்து மனசு ஒருநிலைப்படுத்தி அதையே நீங்க பிராக்டிஸ் பண்ணும்பொழுது அப்ப என்ன ஆகும்னாக்கா, நீங்க 1 வருடம் கோயில் திருப்பணியில இருந்து நீங்க செயல்பட்டீங்கன்னாக்கா, பகவானுடைய மேல இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்துரும். 1 இயர் போன உடனே நமக்கு அது வராது. ஆனா அந்த 1 இயர் நமக்கு சகிச்சுக்கக்கூடிய அந்த இது, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுடைய ப்ராப்ளம்ஸ், எங்க போனாலுமே ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இத ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். யாருமே பெர்ஃபெக்ட் கிடையாது. எல்லாருமே நம்மள புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஓகே. எதையுமே எதிர்பார்க்காம நம்ம ரேவதி மாதாஜி இருக்காங்க இல்லையா? அவங்கள மாதிரி இருக்கும். அவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இது அனுசூய மாதாஜி. அதாவது எதையுமே வந்து அதாவது அவங்க ஒரு எக்ஸ்பிரஷன் இதெல்லாம் வந்து அதாவது எக்ஸ்பிரஷன் பண்ணலன்னா அவங்க நல்லவங்கன்றதுக்காக சொல்லலை நானு. அவங்க அந்த ஒரு கோட்பாடே அவங்க கையில இல்லை அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய செயல்கள்ல இருந்து நான் மாத்திரம் இல்லை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஓகே. அவங்க எல்லார்கிட்டயுமே அன்பு பாராட்டக்கூடிய அந்த மனசு உண்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனசை வந்து நம்ம வளர்த்துக்கணும். பகவான்டையும் அவங்க நிறைய செய்யிருக்காங்க. அந்த மாதிரி ஆத்மாக்கள் எல்லாமே வந்து நம்ம வி ஹாவ் டு. ஸோ இன்க்ளூடிங் மீ, நானும் அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. இருக்கிற உண்மை சொல்லணும்னா சம்டைம்ஸ்
ரொம்ப முடியாதப்ப பேச வேண்டிய சுச்சுவேஷன் அன்னையும் தள்ளப்பட்டு விடுகிறேன். ஆனால் அதையுமே விடணும் அப்படிங்கிறத வந்து பகவான்கிட்ட எப்பயுமே கேட்டுட்டு இருப்பேன். ஏன்னா யாருமே பர்ஃபெக்டே இல்லைல்ல நம்ம. அப்படி இருக்கும்பொழுது எல்லாருமே பர்ஃபெக்டாவே நம்ம கொஞ்சமாக அதை எடுத்துட்டு பார்க்கறது கூட வேண்டாம். அவங்களுடைய இயலாமை, அவங்களுடைய அறியாமை இதெல்லாமே வந்து இருக்கக்கூடிய ஒன்று தான். அதை அவ்வாறே நாம் ஏற்றுக்கணும். அவ்வளோதான். ஸோ இன்னும் மேலும் ஒன்று அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக நாம பிரார்த்திக்கவும் செய்யணும். பிரார்த்தனை வேணா நம்ம பண்ணுவோம். ஆனா சில சமயங்களில் பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷனும் நமக்கு வருது இல்லையா? ஸோ இப்போ நாம எந்த பேராகிராஃப்ல இருந்தோம் மாதாஜி? ஏனென்றால் எல்லோரும், அதாவது அதுக்கு முதல்ல கரோல் வந்து வென்னவர் ஹேட், அதுக்கு அப்புறம் ஏனென்றால் எல்லாரும். இது 3 வீக் ஆயிடுச்சா மாதாஜி? ரொம்ப என்ன மாதாஜி? இது 3 வாரம் ஆயிடுச்சு மாதாஜி. இது நம்ம இது 2 வாரம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி நம்ம இத படிச்சிருக்கணும். அதனால ஏனென்றால் எல்லோரும். ஓகே. இதெல்லாம் படிக்கல, எனக்கு தெரியும். இது படிச்சோம், ஓல்ட் அண்ட் ஸ்வர்த்தி. that was India, the wonder that was India. அதுக்கு அப்புறம் படிக்கணும் மாதாஜி. அதுக்கு அப்புறம் தான் that was India. அதுக்கு அப்புறம் மாதாஜி. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வாரம் பார்த்தோம். அது எங்கேயோ போய் சர்ச் எல்லாம் எப்படியோ போகுது. ஓகே, நான் இங்கிருந்து எடுத்துக்கிறேன். அது எப்படின்னா இருக்கட்டும். ஓகே மாதாஜி. மாதாஜி தமிழ் வரதா? பண்றேன். ஓகே மாதாஜி. இதெல்லாம் முடிச்சிட்டோம். சான்ஸ்கிரிட் கிளாஸஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆமாங்க மாதாஜி, அதெல்லாம் இதெல்லாம் முடிச்சிட்டோம் நாங்க. எதுவும் பண்ணிருக்கோம். இதெல்லாம் இல்லைன்னா அந்த புக்கு ஸ்டார்ட் பண்றதுல இருந்து கூட எடுத்துக்கலாம் மாதாஜி. The wonder that was India. நான் இங்க இருந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இது எனக்கு அவ்வளவு ஞாபகம் வரல. ஸோ ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயாமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம். பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा तदा मह्यं तदासि स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर
शिवाशादि गौरभक्तवृन्द हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஓகே, ஏதாவது ஒரு பாட்டு பாடணும். குருதேவ் பாட்டு. கிருபா ஓகே. ஓகே, சரணாகதி பாட்டு. ஸோ நம்ம இதை ஒன்று ஒரு வாட்டி பாடிட்டு வெளிக்கோங்க. குருதேவ் கிருபபிந்து தியா வரையை தாசே தினபே காஹாதீனா. குருதேவ் கிருபபிந்து தியா வரையை தாசே தினபே காஹாதீனா. सकल सहाने बल दिया कोरो निजमाने स्थिराहिना. सकल सहाने बल दिया कोरो निजमाने स्थिराहिना. गुरुदेव कृपबिंदु दिया वरये दासे विनपे कहतीना. सकल सम्माना कोरते साथी देहना तो जाता जाता. सभी तो गाई बो हरि नाम सुके अपराध है बेहदा. गुरुदेव कृपबिंदु दिया कोरे नाते विनपे कहतीना. कभी है नो कृपा कभी है जाना कृतहर्ता है बेनदान. शक्ति बुद्धिहीन अविहाटी दीन कुरमोरे आत्म सदा. गुरुदेव कृपबिंदु दिया कोरये वासे विनपे कहतीना. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. तो क्या ते विचारे किचु नाही पाई तुम्हारा करुणा सरा. करुणा ना होइले कंदिया कांदिया प्राण नारायणी को हरा. गुरुदेव कृपबिंदु दिया वरये दासे विनपे कहतीना. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम தமிழ் மீனிங் படிக்கவா மாதாஜி? राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எஸ், தமிழ் மீனிங் வாசிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. குருதேவரே, தங்களுடைய ஒரு துளி கருணையின் மூலம்
இந்த சேவகனை புல்லை விட பணிவாக மாற்றுங்கள். எல்லா சிக்கல்களையும் சந்திக்கும் பலத்தை கொடுங்கள். சுயமரியாதைக்கான எல்லா ஆசைகளிலிருந்தும் என்னை விடுவியுங்கள். நாதரே, எல்லா உயிர்வாளிகளுக்கும் மரியாதை அளிப்பதற்கான சக்தியை எனக்கு கொடுங்கள். அப்போதுதான் என்னால் ஹரிநாமத்தை பரவசத்துடன் பாட முடியும். எனது எல்லா அபராதங்களும் என்னை விட்டு விலகும். நாதரே, நான் தங்களது கருணையை அடைவது எப்போது? நான் மிகவும் வீழ்ச்சி அடைந்தவன், சக்தியும் புத்தியும் இல்லாதவன். அருள் கூர்ந்து என்னை உமது பிரிய சேவகனாக மாற்றுங்கள். என்னை நான் அலசி பார்க்கும்போது என்னிடம் கொஞ்சமும் யோகியதை, அதாவது தகுதி இல்லை என்று தெரிகிறது. உமது கருணை மட்டுமே எனக்கு எல்லாமாக உள்ளது. அந்த கருணை இல்லை எனில் அழுது எனது உயிர் மூச்சை கைவிடுவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எவ்வளவு அற்புதமான பாடல் அது இல்லையா? நமக்கு தகுதி இல்லாத ஒரு நிலையில இருந்தாலும் ஒரு குருவினுடைய கருணையால நாம இங்க வாசிக்கிறதுக்கும் கேட்பதற்கும், அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இதெல்லாம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கு இல்லையா? ஓகே, வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ண. கூட்டத்தினருக்கு இசை மற்றும் தியானத்தின் இணைப்பில் ஒளி என்பது ஆன்மாவாகவும் ஆன்மா என்பது ஒளியாகவும் இருந்தது. ஆனால் பிரபுபாதருக்கு கடவுளின் பெயர் இல்லாத இசை தியானம் அல்ல, அது புலன் திருப்தி அல்லது அதிகபட்சம் ஒரு வகையான பகட்டான ஆள்மாறாட்டம் இல்லாத தியானம். ஆனால் இசைக்கலைஞர்கள் தனது கீர்த்தனைகளில் இசைக்க வருவதைக் கண்டு அவர் மகிழ்ச்சி அடைந்தார். அவரது குரலை கேட்பதற்கு பதிலளிக்கும் விதமாக ஜபிப்பதற்கும் சிலர் இரவு முழுவதும் எங்காவது தங்கள் இசைக்கருவிகளை வாசித்துவிட்டு காலையில் வந்து சுவாமியுடன் பாடுவார்கள். அவர்களை ஒளியின் மீதுள்ள அவர்கள் கவனத்திலிருந்து தடுக்கவில்லை, மாறாக அவர் அவர்களுக்கு ஒளியை கொடுத்தார். வேதங்களில் ஒளி என்பது பொருளின் படைப்பின் முதல் உறுப்பு என்று கூறப்படுகிறது. ஒளியின் மூலம் கடவுள் நித்தியமாக ஒரு நபர். பிரபுபாதாவின் முக்கியத்துவம் மக்களை கடவுளின் தனிப்பட்ட ஆழ்நிலை பெயரை பாட வைப்பதாகும். அவர்கள் அதை ஜாஸ், நாட்டுப்புற இசை, ராக் அல்லது இந்திய தியானம் என்று எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் ஹரே கிருஷ்ணாவை ஜபிக்க தொடங்கும் வரை எந்த வித்தியாசமும் இல்லை. கரோல், அவர் மந்திரம் பாடும் போதெல்லாம் மக்கள் சுவாமியை பார்த்து மிகவும் பிரமித்து போனார்கள். போவதியில் கைத்தாளங்களின் ஓசையிலிருந்து ஒருவித அதி அற்புதம் வெளிப்பட்டது. அவர் ஹார்மோனியத்தை பயன்படுத்தினார். பலர் கைத்தாளங்களை வாசித்தனர். சில சமயங்களில் அவர் ட்ரம் வாசித்தார். ஆரம்பத்தில் அவர் ஒளியின் முக்கியத்துவத்தையும் ஒளியின் மூலம் கடவுளை உணர்தலையும் வலியுறுத்தினார். இந்த இசைக்கலைஞர்கள் அவரிடம் கண்டறிந்த ஈர்ப்பு அதுதான் என்று நான் நினைக்கிறேன். உச்ச நிலையும் தெய்வீகத்தையும் அடைவதற்கான ஒரு வழிமுறையை ஒளியின் முக்கியத்துவம். ஆனால் அவர் ஒரு தீவிரமான விஷயத்தை விரும்பினார். அவர் சீடத்துவத்தில் ஆர்வமாக இருந்தார். ஒரு தீவிரமான புதியவர் மைக்கேல் கிராண்ட். மைக்கேலுக்கு 24 வயது. யூதரான அவரது தந்தை ஒளிகளின் போர்ட் வேண்டில் ஒரு இசைத்தட்டு கடை வைத்திருந்தார். அங்கு மைக் வளர்ந்தார். போர்ட்லாண்டின் ரீட்ஸ் கல்லூரியிலும். ஆமாங்க மத்தாஜி, இதுக்கும் அப்புறம்தான் மத்தாஜி சொற்பொழிவு ஆற்றினார். இதெல்லாம் கூட நம்ம படிச்சோம் இல்லையா? எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம நோட் பண்ணி இருக்கணும். நான் நோட் பண்ணி இருக்கிறேன் மாதாஜி. ஏனென்றால் எல்லாரும் அந்த ஃபர்ஸ்ட் வீக் கரோல் whenever he hates அது மாதாஜி. அதுக்கப்புறம் வாரம் தான் ஏனென்றால் எல்லோரும். அது வேற இதுவா? ஏனென்றால் எல்லோரும் சாப்பிட வேண்டும் இதுவா? ஆமாங்க மாதாஜி. அது கடைசியா புஷ்பா மாதாஜி படிச்சப்ப நான் நோட் பண்றது இவ்வளவுதான் நோட் பண்ணேன் மாதாஜி. ஆச்சா.
ஏனென்றால் எல்லோரும் சாப்பிட வேண்டும். எனவே கடவுள் ஏதாவது சாப்பிட விரும்புகிறார். முதலில் உங்கள் உணவை கடவுளுக்கு ஏன் படைக்கக் கூடாது? பிறகு நீங்கள் சாப்பிடுங்கள். ஆனால் கடவுள் அதை எடுத்துக் கொண்டால் நான் எப்படி சாப்பிடுவேன் என்று கேட்கலாம். இல்லை இல்லை, கடவுள் அதை எடுத்துக் கொள்ள மாட்டார். தினமும் நாம் உணவுப் பொருட்களை தயாரித்த பிறகு நாம் கிருஷ்ணருக்கு படைக்கிறோம். ஒரு சாட்சி இருக்கிறார். திரு தாலிதி பார்த்திருக்கிறார். பிரபுபாதர் சிரிக்கிறார். கடவுள் சாப்பிடுகிறார். ஆனால் அவரது ஆன்மீக உணவு என்னவென்றால் அவர் சாப்பிட்ட பிறகு முழு விஷயமும் அங்கே இருக்கிறது. எனவே நாம் ஆசைகளை பரம இறைவனுடன் இணைத்து கொண்டால் நாம் ஒரு துளி கூட துன்பப்பட மாட்டோம். நாம் வெறுமனே கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். புறாவால் செய்வது எப்படி? எதையும் மாற்ற வேண்டியில்லை. சண்டையிடும் மனிதன் கலைஞனாகவோ அல்லது இசை கலைஞராகவோ மாறவில்லை. நீங்கள் ஒரு சண்டையிடும் மனிதராக இருந்தால் நீங்கள் சண்டையிடும் மனிதராகவே இருப்பீர்கள். நீங்கள் ஒரு இசை கலைஞராக இருந்தால் நீங்கள் ஒரு இசை கலைஞராகவே அல்லது இசை கலைஞராகவோ மாறவில்லை இருப்பீர்கள். நீங்கள் ஒரு மருத்துவராக இருந்தால் நீங்கள் ஒரு மருத்துவராகவே இருப்பீர்கள். நீங்கள் ஒரு மருத்துவராக இருந்தால் நீங்கள் ஒரு மருத்துவராகவே இருப்பீர்கள். நீங்கள் என்னவாக இருந்தால் நீங்கள் அப்படியே இருப்பீர்கள். ஆனால் அதை அப்படியே ஏற்றுக்கொள். நான் சாப்பிடுவதன் மூலம் இறைவன் திருப்தி அடைந்துள்ளான். அதுவே என் பூர்த்தி அடைந்தால் அதுவே என் பரிபூரணம். எனவே வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் இறைவன் திருப்தி அடைகிறாரா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நுட்பத்தை நான் கற்றுக்கொள்ள வேண்டும். பின்னர் அது எதையும் போலவே எளிதானது. நாம் நமது சொந்த திட்டங்களையும் எண்ணங்களையும் உருவாக்குவதை நிறுத்திவிட்டு உச்ச இறைவனிடமிருந்து சரியான திட்டங்களை எடுத்து அவற்றை செயல்படுத்த வேண்டும். அதுவே நம் வாழ்க்கையின் பரிபூரணமாக மாறும். மேலும் பகவான் சைத்தன்யர் உணர்வு நிலையில் செயல்படுவதை மிகவும் எளிதாக்கியுள்ளார். பள்ளி புத்தகங்கள் சில குறிப்பு எழுதுபவர்கள் இருப்பதை போலவே பகவான் சைத்தன்யர் நீங்கள் எந்த தொழிலும் ஈடுபட வேண்டும், ஆனால் கிருஷ்ணரை பற்றி மட்டும் கேளுங்கள் என்று பரிந்துரைத்துள்ளார். பகவத்கீதையை தொடர்ந்து கேளுங்கள், ஹரே கிருஷ்ணா உச்சரியுங்கள். இதற்காகவே நாங்கள் இந்த நிறுவனத்தை ஒழுங்கமைக்க முயற்சிக்கிறோம். எனவே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. கேட்பதன் மூலம் நம் மனம் தெளிவாகும் போது எல்லாம் படிப்படியாக சரி செய்யப்படும். கிருஷ்ண நாமத்தை உச்சரித்து இந்த செயல்முறையை தொடர்ந்தால் உங்கள் இதயம் எவ்வளவு தெளிவாகிறது. ஆன்மீக உணர்வின் உண்மையை அடையாளத்தை நோக்கி நீங்கள் எவ்வளவு முன்னேறுகிறீர்கள் என்பதை நடைமுறையில் காண்பீர்கள். பிரபுபாதர் உச்ச உணர்வின் சார்பாக பேசுகிறார். மேலும் அவர் தனது அன்றாட நடவடிக்கைகளை உச்சத்துடன் இணைந்திருப்பதற்கான எடுத்துக்காட்டாக வழங்குகிறார். நான் இங்கே எப்போதும் ஏதாவது வேலை செய்து கொண்டிருக்கிறேன், படித்துக் கொண்டிருக்கிறேன் அல்லது எழுதுகிறேன். ஏதாவது படித்துக் கொண்டிருக்கிறேன் அல்லது எழுதுகிறேன். 24 மணி நேரமும் பசிக்கும் போது மட்டும் நான் கொஞ்சம் சாப்பிடுகிறேன். தூக்கம் வரும்போது மட்டும் படுக்கைக்கு செல்கிறேன். இல்லையெனில் எனக்கு சோர்வு ஏற்படாது. நான் இதை செய்யவில்லையா என்று நீங்கள் திரு டேவிட்டிடம் கேட்கலாம். நிச்சயமாக சுவாமியின் அன்றாட வழக்கத்திற்கு டேவிட் ஆலனின் சான்றிதழ் தேவையில்லை. மேலும் அவரை வழக்கமாக பார்ப்பவர்கள் எவரும் அவர் தெய்வீகமானவர் என்பதை காணலாம். அவரது தனிப்பட்ட வாழ்க்கை உச்ச உணர்வோடு இணைந்திருப்பதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு. பிரபுபாதர் எப்போதும் தன்னை உச்சத்துடன் இணைத்துக் கொண்டுள்ளவர். அவர் பிருந்தாவனத்திலும் முழுமையாக இணைந்திருந்தார். மேலும் அமெரிக்காவிற்கு வந்து போவரியில் வாழ எந்த தனிப்பட்ட தேவையோ நோக்கமோ இல்லை. மற்றவர்களுக்காகவே அவர் போவரிக்கு வந்தார். மற்றவர்களின் நன்மைக்காகவே அவர் இன்றிரவு பேசுகிறார். அவரது ஆன்மீக குருவும் பகவான் கிருஷ்ணரும் மிகவும் தாமதமாகிவிடும் முன்
கட்டுண்ட ஆத்மாக்கள் தங்கள் மாயையிலிருந்து வெளியே வர விரும்புகிறார்கள். உடல் ரீதியாக சோர்வடையும் வரை கூட தீவிரமாக பேசுகிறார். சில சமயங்களில் கத்துகிறார், சில சமயங்களில் கெஞ்சுகிறார், சில சமயங்களில் சிரிக்கிறார். அவர் தனது பார்வையாளர்களுக்கு அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிந்ததை கொடுக்கிறார். கிருஷ்ணரின் தூதராகவும் சீடர் வாரிசாகவும் அனைவரும் பரமனுடன் இணைந்திருக்க வேண்டும் என்று அவர் தைரியமாக கத்த முடியும். அவர்கள் கேட்க தயாராக இருக்கும் வரை அவர் விரும்பும் அளவுக்கு வலுவாக பேச முடியும். அவர் ஒரு சாது. சமஸ்கிருத வார்த்தையின் பொருள் துறவி மற்றும் வெட்டுபவர். மேலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அசல் வேத கலாச்சாரத்தின் சாதுக்கள் பேசிய அதே செய்தியை அவர் மீண்டும் கூறுகிறார். அறியாமை மற்றும் மாயையின் முடிச்சுக்களை அறுப்பதற்காக வேத ஞானத்தின் நித்திய உணர்வை அவர் புதுப்பிக்கிறார். எனவே எல்லாம் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம இதுல முன்னாடி இருக்கக்கூடிய ஒண்ணு கொஞ்சம் நம்ம பார்த்தோம். ஐ திங்க் யாரோட இந்த வார்த்தைகள் வந்து அவருடைய கருத்துக்கள் நடந்துன்னு இருக்குன்றத நம்ம பார்க்கணும். பிரபுபாதர் வந்து அவருடைய அன்றாட வாழ்க்கையினுடைய சூழல், அந்த போவரியில வந்து என்ன பண்றார் அப்படிங்கிற, குடிகாரர்கள் எல்லாம் தங்கி இருக்கக்கூடிய இடம் அது இல்லையா. பிரபுபாதர் வேண்டுமென்றே தனது பார்வையாளர்களுக்கு ஒரு நிலையற்ற ஒப்புமையை வழங்கியுள்ளார். அது அவர்களின் அமைதி இயக்கத்தில் சேர வரவில்லை. மேலும் அவர்கள் குறுகிய பார்வை கொண்டு அமைதி கருத்தை அவர்கள் ஏற்கவில்லை. அவர் அவர்களை எதிர்கொள்கிறார். கடவுள் உணர்தல் இல்லாத அமைதி என்று அழைக்கப்படுவதை விட கிருஷ்ண உணர்வில் போராடுவது நல்லது. சோ அதாவது கடவுள் உணர்தல் இல்லாத அமைதி. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராமா சோ அதாவது ஒன்று இறை உணர்வு, இன்னொன்னு இறை உணர்வு அற்ற தன்மை. ரெண்டு விதமான நிலையில இருந்து நம்ம பார்க்கணும். அதாவது ஏத்திசம் தீசிசம், அதாவது நாத்திகம், அதுக்கப்புறம் ஆத்திகம். ஆத்திகத்துல இருந்து நாம சங்கடப்பட்டு இருந்தாலும் அதுவே பெட்டர். ஏன்னா எதற்காக நம்ம கஷ்டப்படுறோம்னு தெரிஞ்சாலும் நம்ம கஷ்டப்படுறோம். ஆனா அதே நாத்திகத்துல இருந்து எதுக்காக நம்ம வந்து கஷ்டப்படுறோம், எதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு அமைந்திருக்கு அப்படிங்கிறது வந்து அறியாமலேயே வாழும். சோ நாத்திகம் என்பது நமக்கு அறியாமை என்னக்கூடிய அந்த தன்மையில நம்மளை எப்பவுமே எடுத்து வைக்கும். அட்லீஸ்ட் ஏதோ ஒண்ணு, அதாவது சம்திங் இஸ் பெட்டர் தன் நத்திங் அப்படிங்கிற மாதிரி, ஏதுமற்ற நிலையை காட்டிலும் கொஞ்சமா ஏதாவது நமக்கு இருந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கறத வந்து குறிக்கிறது வந்து கிருஷ்ண உணர்வுல போராடுவது நல்லது. ஏன்னா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம வந்து ஒரு மேன்மையான இடத்திற்கு செல்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் இல்லையா. சோ அவர்கள் அந்த உதாரணத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வது கடினம். ஆனா இது வந்து ஏதும் கலாச்சாரம் இல்லாத ஒரு இடத்துல வந்து பிரபுபாதர் இதெல்லாம் எடுத்துரைச்சா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு யாருக்குமே இருக்காது. அது அவர்களை சிந்திக்க வைக்கிறது. அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் முழுமையானதை புரிந்து கொள்ள நெருங்கி வரக்கூடும் இல்லையா. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சமர்ப்பணம். எஸ், அதாவது பிரபுபாதர் சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல நம்பிக்கை என்பது அவர்களுக்கு வந்தால் ஆட்டோமேட்டிக்கலி அவங்க அந்த பாதையை வந்து ஏற்று செல்வார்கள். பேசிக்கலி நம்ம இயக்கமே வந்து போதிக்கக்கூடிய இயக்கம் தான். ஏன்னா இதை போதிக்க வேண்டும் என்று சைத்தன்ய மகாபிரபு இல்லையா, பக்தி சித்தாந்த சாரஸ்வதி தாகுரார், ஸ்ரீலா பிரபுபாதர் அவரும் வந்து அதை தான் ஃபாலோ பண்ணார். அதனாலதான் நம்ம 4 பேருக்கு ஃபர்ஸ்ட், அதாவது 2 விஷன் நம்ம பிரபுபாதர். ஒண்ணு வந்து எடுத்துரைக்கணும், தட் இஸ் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து காலம் இருந்தால், நமக்கு சக்தி இருந்தால் புஸ்தகங்களை வெளியிடணும். இது 2 தான் அவருடைய குரு அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆக்ஞை. ஸோ அந்த குரு ஆக்ஞையை வந்து அவர் அப்படியே எடுத்துட்டு போனார். அவரால் முடிஞ்சதோ இல்லையா. அதுக்கப்புறம் தான் டெம்பிள் எல்லாமே. கோயில் வந்து பாகவத விதி பிரகாரம் நடக்கிறது இல்லையா. ஸோ கோயில் வந்து நம்ம வந்து இந்த பஞ்சராத்திரிகா விதி இது பிரகாரம் எல்லாமே வந்து கோயில் இதெல்லாமே வர்றது. ஆனா பாகவத இந்த ஒரு செயல் வந்து, அதாவது சாண்டிங், ப்ரீச்சிங் இதெல்லாமே வந்து நம்ம 2 விதமா புக்கு பாகவதம் அண்டு
இன்னும் 2 படிச்சோம் இல்லையா நம்ம இதுல பாகவதத்துல, புக் பாகவதம், பர்சன் பாகவதம் இல்லையா? 2 நபர் பாகவதம் புக் பாகவதம். ஆமா இல்லையா? புக் பாகவதம், நபர் பாகவதம். ஸோ இப்போ புக் பாகவதம் விதி பிரகாரம் நாம பகவானுடைய லீலைகளை பற்றி புகழாரங்கள் பாடுவது, அவருடைய நாமங்களை சொல்வது இந்த இதுல சொல்லி இந்த இதுல போகும். இப்போ நவர் பாகவதம் வந்து என்ன பண்ணுவார்? அவர் வந்து நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே செய்வார். அது வந்து கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து அதுல வந்துடும் இல்லையா? ஸோ ஆனா ஃபர்ஸ்ட் நாம புக்கு பாகவதத்தை வந்து ஈடுபாடு கொண்டால் அதுக்கப்புறம் தான் கோயில் பாகவதத்திற்கே நாம செல்வோம் இல்லையா? பகவானுடைய தரிசனத்தினுடைய மேன்மை, அவருடைய திருவடிகளுடைய பாதங்கள் நம்ம வந்து அடையிறது இல்லையா? இது எல்லாமே வந்து நமக்கு புரியறது கொஞ்சம் காலம் கழிச்சுதான் புரியும். எடுத்த உடனே நமக்கு புரியாது. ஆனா பிரசாதத்தை வாங்கிக்குவோம் இல்லையா? சுலபமா வந்து நமக்கு வர்றது எது? பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறது, ஹரிநாமத்தை சொல்றது இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்ம போறது ரொம்ப ஈஸி. நமது உணர்வை உச்ச உணர்வோடு இணைப்பது மிகவும் கடினமா? அதாவது நம்முடைய கான்சியஸ்னஸ் இல்லையா, நம்முடைய உணர்தல் இறை உணர்வோட வந்து சம்பந்தப்படுத்துறது வந்து அவ்வளவு கடினமான விஷயமா? இல்லவே இல்லைன்னு சொல்றார் யாரு? பிரபுபாதர். எந்த ஒரு புத்திசாலி மனிதனும் ஐயோ அது சாத்தியம் இல்லை என்று சொல்ல மாட்டான். புத்தி உடையவன் கண்டிப்பாக சொல்ல மாட்டான். புத்தி இல்லாதவன் தான் அது பெரிய தலைவலின்னு நினைப்பான் இல்லையா? ஸோ பூஜை புனஸ்காரங்கள் செய்யறது எல்லாமே ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறது யாரு? இந்த புத்தியற்றவன். ஸோ அவர்கள் செய்யும் உச்ச உணர்வோடு ஒத்து போக வேண்டும் என்று அதாவது அவர் கூறவில்லை. எடுத்த உடனே அது நடக்காது. வியட்நாமில் சண்டையிட வேண்டும் அல்லது கடவுளுக்காக வேறு ஏதாவது கொடூரமான செயலை செய்ய வேண்டும். சோ ஆன்மீக வாழ்க்கை பொருள் வாழ்க்கை விட கவர்ச்சிகரமானதாக இருக்க வேண்டும் என்பதை அவர் அறிவார். இல்லையே அவரது பார்வையாளர்கள் அதை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் இல்லையா? அட்ராக்டிவா இருக்கணும் இல்லையா? ரொம்ப அட்ராக்டிவா இருந்தா தான் நம்ம ஆன்மீகத்து பக்கமே வரும். கோயில்ல நீங்க சாதாரணமா நம்ம ஊர்லயே வந்து ஒரு பெருமாள் கோயிலோ எந்த கோயிலுக்கோ நீங்க போங்களேன், அந்த கோயில்ல வந்து ஏதோ ஒன்று அட்ராக்டிவா வந்து பண்றாங்கனாக்கா அதுக்காக தான் வந்து ஜனங்களே அங்க வருவாங்க. அந்த கோயில ஒரு சாதாரண கோயிலா இருந்தாக்கா ஜஸ்ட் எப்பயா ஒரு முறை போய் அந்த கோயில போயிட்டு பார்த்துட்டு வருவாங்க. நடக்கிறதா இல்லையா? சோ ஏன்னா நாம எல்லாமே வாழ்க்கையில வந்து ஈர்க்கக்கூடிய தன்மைக்கு தான் நாம வந்து வசியப்படுகின்றோம். சோ அததான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ மேலும் அவர் உச்ச உணர்வோடு ஒன்றிணைவதை நடைமுறைக்கேற்ற அனைத்தையும் ஈர்க்கும் மற்றும் அழகான எவரும் செய்யக்கூடிய மற்றும் செய்ய விரும்பும் ஒன்றாக கொண்டு வர விரும்புகிறார். சோ எதை செய்தா வந்து இவங்க ஈர்க்கப்படுவார்கள்? ஆல்ரெடி அவங்க வந்து இந்த மியூசிக் அதெல்லாமே அவங்களுக்கு வந்து பிடித்த ஒன்று இல்லையா? ஸோ இசைக்கலையில வந்து அவங்க வந்து செயல்படுறதுனால ஸோ அந்த இசை ஓசையை கொண்டுதான் அவர் எடுத்துட்டு போறார். சப்தம் தான். இப்போ வான்ல வந்து நம்ம முதல்ல வந்தது என்னது? இந்த வானத்துல வந்து சப்தம் இல்லையா? அதன் பிறகுதான் வந்து காற்று இல்லையா? அதுக்கப்புறம் வந்து அக்னி, அதுக்கப்புறம் வந்து நீர், அதுக்கப்புறம் தான் வந்து பூமி. இத்தனையுமே நம்ம வந்து படிச்சிருக்கோம் நம்ம பாகவதத்துல. சோ முதல்ல வந்து சப்தம், ஒலி. சோ அதை கொண்டு அவர் வந்து இத மேன்மை உற செய்யணும்னு நினைச்சார். எப்பவுமே நம்ம ஆடுற மாட்டை ஆடிதான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடிதான் கறக்கணும். எடுத்த உடனே நம்ம இது கரெக்ட் தான், இது இப்படிதான் போகணும்னு சொன்னா வீட்டுல ஏற்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் அது கண்டிப்பா ஏற்கவே ஏற்காது. ஆனா அவங்களுக்கு பிடித்த விஷயத்துல இருந்து நாம கொண்டு போனோம்னா அது வந்து சுலபமா அவங்க அடைஞ்சிருவாங்க. ஆனா இந்த டெக்னிக் எல்லாராலுமே சக்சஸ் பண்ண முடியாது. இறைவனுடைய கருணை, ஒரு பரம்பராவுடைய கருணை இருந்தா மட்டும்தான் நாம அந்த சக்சஸ் பண்ண முடியும், இல்லைன்னா முடியாது. அப்பவுமே நாம செய்யறது கிடையாது, எல்லாம் அவர்களுடைய கருணை, அவ்வளவுதான். ஸோ இங்கே அவங்க ஈர்க்கிற மாதிரி இருக்கக்கூடிய செயல்கள் வந்து இவர் கண்டிப்பா செய்து அது அவங்கள வந்து ஊக்குவிக்கும் இல்லையா? ஆனால் கிருஷ்ணருக்காக அர்ஜுனன் எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு வாழ்நாள் போர் வீரன். கிருஷ்ணர் தனது வேலையை விட்டுவிட சொல்லவில்லை, ஆனால் அதை உச்சத்திற்காக செய்ய சொன்னார். பகவான் வந்து நீ அமைதியாயிரு, நீ எது செயலற்ற தன்மையில இருன்னு எங்கேயுமே அவர் நமக்கு வந்து அறிவுறுத்தவே இல்லை இல்லையா? நீ செயல்பட வேண்டும், உனது கடமையை எனக்காக ஆற்றுன்னு சொன்னார். அவ்வளவுதான். எனக்கானதாக செயல்படு. எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜுஹோஷி ததாஷி எத் தபஸ்ய கௌந்தேய தத் குருஸ்வ மத் அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்லியிருக்கார் இல்லையா? 9.27 ஸ்லோகத்துல. நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, நீ எதையெல்லாம் வந்து
செயல்படுகிறாயோ, நீ எந்த தவங்களை எல்லாம் நீ மேற்கொள்கின்றாயோ அனைத்தையுமே எனக்கு அர்ப்பணமாக செய் அப்படின்னு தான் பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் அது. அந்த பத்திரம் புஷ்பம் பழம் தோயத்தை விட இந்த ஸ்லோகம் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா அதுல எல்லாமே அந்த ஒரு ஸ்லோகத்திலேயே அடங்கியாச்சு. அந்த ஸ்லோகம் வந்து இட் கேன் கோ டு த பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஸ்கிருதாம். அந்த ஸ்லோகத்திற்கு வந்து நாம சாரி இல்ல இல்ல அந்த இதுக்கு இல்ல, சரணாகதி ஸ்லோகம் என்னது அது, 18.68 அந்த ஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ்ஞம் மாம் ஏக்கம் சரணம் ரஜா இல்லையா. இந்த செயல் செய்தா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம அந்த பாவத்துக்கு கண்டிப்பா போயிடும். இந்த 2 ஸ்லோகத்தையுமே நம்ம ரிலேட் பண்ணிடலாம். ஸோ அப்படி ஊக்கம் கொடுக்கணும் இல்லையா. ஸோ கிருஷ்ணருக்காக வந்து அர்ஜுனர் வந்து தன் வாழ்நாள்ல வந்து போர் வீரனாகவே இருந்து செயல்பட்டார். ஆனா கர்ம சந்நியாசத்தை செய்யணும்னு நினைச்சார். உனக்கு கர்ம சந்நியாசம் வந்து ஒத்து வராது, போலி மனிதன், நித்தியாச்சாரம் இதெல்லாமே வந்து சொன்னார். ஸோ உன்னால அங்க அமைதியா இருக்கவும் முடியாது இல்லையா. இங்க போர் முனையில என்ன ஆச்சோ ஏதாச்சோ என்ன மைண்ட் இருக்குமே வழிய. ஸோ கடைசியில வந்து நீ உன்னுடைய கடமை உன்னு இயல்பு என்னவோ அதுதான் நீ செயல்படுத்துவ. ஒவ்வொரு மனிதனுமே அவனுக்கான இயல்பை தான் அவன் செயல்படுத்துவான். அவனுடைய சுபாவம் நடத்தை இதெல்லாமே வந்து அவன் எதை வந்து ஒரு குறிக்கோளா வச்சிருக்கானோ அந்த வகையில தான் அவன் செயல்படுவான். அதை தான் நாம் என்ன பண்ணணும்னா அதே இதை வந்து மடைமாற்றி நம்ம வந்து நல்ல ஒரு பாதைக்கு நாம அமைத்து கொடுக்கணும். இங்கே மேலும் அவர்கள் தங்கள் உணவை கடவுளுக்கு வழங்குவது போன்ற எளிமையான ஒன்றிலிருந்து தொடங்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எங்கிருந்து தொடங்குறாரு பாருங்க பிரபுபாதர், உணவு இல்லையா. ஸோ பகவானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து விட்டு அதன் பிறகு நீ ஸ்வீகரிக்கணும். ஸோ நம்ம இதனுடைய தாற்பயமும் நமக்கு தெரியும் இல்லையா. ஒரு உயிர் வாழை இன்னொரு உயிர் வாழையின் மீது ஆதாரப்பட்டிருக்கு இல்லையா. இப்போ மரம் செடி கொடிகள் அதனுடைய காய்கனி இதெல்லாம் தான் நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. இல்ல அதே மாதிரி வந்து விலங்கு வந்து இன்னொரு விலங்கு இன்னொரு ஜீவனை நம்பி இருக்கிறது. ஸோ சிலதெல்லாமே புழு பூச்சி எல்லாமே அதை விட கொஞ்சம் பெரிசா இருக்கக்கூடிய பறவைகள் வந்து நம்பி இருக்கு இல்லையா. இப்படி ஒன்றின் மீது ஒன்று ஆதாரப்பட்டு தான் இந்த பிரபஞ்சமே வந்து படைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால எந்த உணவுமே வந்து பாவப்பட்ட உணவு தான் இந்த இடத்துல. அதுக்காக நம்ம சாப்பிடாமலே இருந்துட முடியாது இல்லையா. ஸோ நமக்கு ஏன் அந்த குறைவான கான்சியஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா நமக்கு. அதாவது நம்ம இந்த பிளான்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம ஹெர்பிவோரஸா தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கறது வந்து நமக்கு வந்து கொடுக்க. we are all இந்த சாத்விகமான நிலையில உணவை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனிதர்கள் நாம். நமக்கான உணவு அதுதான்ன்றது வந்து பகவான் வந்து கொடுத்திருக்கார். அதற்கேற்ற ஒரு உடல்வாகு தான் நமக்கு கொடுத்திருக்கார். அதுலயுமே வந்து பாவம் உண்டு. அப்புறம் வெஜிடேரியன் ஃபுட்ல நமக்கு பாவம் இல்லையா அப்படின்னாக்கா வெஜிடேரியன் ஃபுட்லயுமே பாவம் உண்டு. அந்த வெஜிடேரியன் ஃபுட்லயுமே பாவம் இருக்கிறத வந்துதான் நாம் என்ன பண்றோம், அந்த பாவத்தை நீக்குவதற்காக எப்படி அதை நீக்கி சாப்பிட்றது. இல்லைன்னா பாவம் இருக்கக்கூடிய உணவையே நம்ம உண்டு உண்டு மீண்டும் ஒரு கட்டுண்ட நிலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த வாழ்க்கையை தான் நமக்கு வந்து கிடைக்க பெற்றுட்டே இருக்கும். அதை நீக்குவதற்காக பகவான் என்ன சொல்றார், நீ எனக்கு அர்ப்பணித்து விட்டு நீ அதை ஸ்வீகரி அப்படின்றார். சோ பகவான் ஒருத்தராலதான் பாவத்தை வந்து விளக்கக்கூடிய அந்த ஆற்றல் அவர் ஒருத்தருக்கு தான் உண்டு. அந்த ஒரு நன்மையை வந்து அவர் நமக்கு செய்யணுன்றதுக்காகத்தான் பகவான் இந்த அவருடைய வேத சாஸ்திரங்கள், அவர் படைத்த அந்த வேதங்கள் எல்லாமே இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. என்ன என்றால் எல்லோருமே சாப்பிட வேண்டும். எனவே கடவுள் ஏதாவது சாப்பிட விரும்புகிறார். பகவான் அதாவது 3 நாளா அந்த பிரபுஜி வந்து சொல்லி கொடுத்துருக்கார். சோ என்ன சொல்றார், நீங்க பகவானுக்கு வந்து நைவேத்தியம் பண்றீங்க. பகவான் அவருக்கு வந்து நைவேத்தியம் பண்ண அவர் எதுவுமே நம்ம கிட்ட கேட்கல. ஆனா அன்பு கொண்டு நம்ம அவரிடத்தில் பிரேமை கொண்டு யார் எதை கொடுத்தாலுமே அதை வந்து அவர் ஸ்வீகரிக்கிறார் இல்லையா. அவ்வாறு அதை வந்து தூய்மைப்படுத்தி கொடுக்கிறார். நமக்கு பரிசுத்தமான ஒரு உணவாக மாற்றி நமக்கு ஆரோக்கியத்தை வழங்கவல்ல அந்த அத்தகைய நிலையில வந்து அந்த உணவு வந்து நமக்கு பரிமாணமாகி நம்ம கிட்ட வருது. அப்படிப்பட்ட உணவை நாம் உட்கொள்ளும் பொழுது பாவம் நீங்கிய உணவு நம்முடைய உணவாக போகும் பொழுது நம்மளுடைய எண்ண ஓட்டங்களுமே அப்படிப்பட்ட ஒரு பாவத்திற்கு செல்கின்றது. அந்த பிரசாதத்தையே கொடுத்து கொடுத்து அவங்கள வந்து நல்வழிப்படுத்த முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனா நம்ம வீட்டுல செய்யக்கூடிய பிரசாதம் நம்ம பண்றோம், நம்ம பக்தி இருக்கு இல்லைன்னு சொல்லல. ஆனா கோயில்ல வந்து செய்யக்கூடிய அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியா நம்மளால அதை
பூரணமான ஒரு குவாலிட்டியா நம்மளால மாத்த முடியுமான்னா தட் இஸ் a பிக் கொஸ்டின் மார்க் இல்லையா? நமக்கு தெரிஞ்சது அன்பு கொண்டு வைக்கிறோம், அவ்வளவுதான். மீதம் இருக்கிறது பகவான் பார்த்துப்பார். மந்திரங்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம சொல்லி செய்யறோம் இல்லையா? ஆஃபரிங் வந்து சோ அந்த மாதிரி முதலில் உங்கள் உணவை கடவுளுக்கு ஏன் படைக்க கூடாது இப்படி கொஸ்டின். அதன் பிறகு நீங்க ஏன் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடலாம் இல்லையா? அப்ப கடவுள் எல்லாத்தையுமே எடுத்துட்டா நமக்கு சாப்பாடு இல்லாம போயிடுதுன்னா இப்படி ஒரு கொஸ்டின் இல்லையா? ஆனா பகவான் வந்து அவர் கண்ணாலேயே பார்த்து எல்லாத்தையுமே சீகரிக்க கூடியவர். அவருக்கு எதுவுமே தேவையே கிடையாது இந்த இடத்துல. நாம படைக்கக்கூடிய உணவு நமக்கு அவருக்கு 1% கூட தேவையே கிடையாது. நமக்காக அதை அன்பு கொண்டு நம்ம வைக்கிறதால அதை ஸ்வீகரித்து நமக்கே அதை வந்து மீண்டும் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அதாவது மெடிசன் மாதிரி தான் நமக்கு வந்து அது வருது இல்லையா? சோ இங்கே எனவே நம் ஆசைகளை பரம இறைவனுடன் இணைத்து கொண்டால் நாம் ஒரு உளி கூட துன்பப்பட மாட்டோம். நாம் வெறுமனே கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது எதையும் மாற்ற வேண்டியதே கிடையாது. அந்த இது என்னதுன்னு தெரியல, புறாவால் செய்வது எப்படி அப்படின்றது என்ன கான்டெக்ட்னு தெரியல. மோஸ்ட்லி இங்கிலீஷ்ல அது இருக்கும், அண்டர்ஸ்டாண்டபிளா. தமிழ்ல வந்து இது டிரான்ஸ்லேஷன் கரெக்டா இல்லை நமக்கு. அதுதான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் நமக்கு. ஓகே, நம்ம பிரபுபாதர் கிட்ட தான் கேட்கணும். இப்போ அவருடைய கருணையால அவருடைய வாழ்க்கை வரலாறு கேட்கறதுக்கு அவருடைய கருணை வேண்டும். இல்லைன்னா இந்த வாசிக்க நமக்கு கண்டிப்பா முடியவே முடியாது. சோ நம்முடைய ஆசைகளை, நமக்கு ஆசை இல்லாம எந்த மனிதனுமே கிடையாது. ஆசை இல்லாம ஆசையை துறந்த ஒரு மனிதன் யாராவது இருக்கானா அவன் வந்து ஏமாற்று பேர் வழிதான். ஆனா அவனுடைய ஆசையை வேறு ஒரு இடத்துல மாற்றி இருந்திருப்பான். எனக்கு இந்த போன், ஃபார் எக்ஸாம்பிள் போன் இருக்கு, அடுத்து வேற ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ எனக்கு பிடிச்சது இந்த போன் இல்ல, வேற ஏதோ ஒரு விஷயம்னா இதை கொடுத்தாலும் நான் பெருசாக நான் வந்து கருத மாட்டேன். இது ஏதாவது உபயோகப்படுத்துறதுக்காக தான் நான் வந்து அதை வந்து வாங்கிப்பேன் ஒழிய. பட் அதை தவிர்த்து அதன் மேல ஒரு அட்டாச்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதே வந்து பகவானுக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம சுலபத்துல எடுத்துக்க முடியும். ஏன்னா நம்முடைய ஆசையை வந்து பௌதிகத்திலிருந்து நாம் இப்போ ஆன்மீக தளத்திற்கு வந்து அதை நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்முடைய ஆசைகளை மடைமாற்றி இருக்கிறோன்றது வந்து இறைவனுக்கும் குருவுக்கு தான் தெரியும். நமக்கு நம்மளுடைய இன்டென்சிட்டி எவ்வளவு இருக்கு, இந்த ஆசையை வந்து பௌதிகத்துல எவ்வளவுதான் வச்சிருக்கோம், ஆன்மீகத்துக்கு எவ்வளவு மாற்றி இருக்கோன்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஞானம் நமக்கு கிடையாது. வேணும்னா வெளியில சொல்லிக்கலாம், நம்ம டம்பமா என்ன சொல்லிக்கலாம், இல்ல வந்து எஸ் நான் எல்லாத்தையுமே திறந்துட்டேன்னு சொல்லிக்கலாம். ஆனா உண்மையிலே தட் இஸ் நோவே பாசிபிள். ஓகே, நாம் ஒரு துளி கூட துன்பப்பட மாட்டோம் எப்போ நம்முடைய ஆசைகளை வந்து இறைவன் தாள் எடுத்து செல்லும் பொழுது இல்லையா? அப்போ சண்டையிடும் மனிதன் ஒரு கலைஞராகவோ அல்ல இசை கலைஞராகவோ மாறவில்லை. நீங்கள் சண்டையிடும் மனிதராக இருந்தால் நீங்கள் ஒரு சண்டையிடும் மனிதராகத்தான் இருப்பீர்கள். அதுதான் பேசிக் குவாலிட்டி இல்லையா? நம்முடைய ஒரிஜினலா இருக்கக்கூடிய அந்த குணாதிசயங்கள் வந்து கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அந்த குவாலிட்டி. இப்ப நான் நேர்மையா இருக்கேன்றது வந்து என்னுடைய இத்தனை 50 ஆண்டுகள் வாழ்க்கையில நான் எந்த அளவுக்கு நேர்மையை கடைபிடித்திருக்கின்றனோ அதை அப்படியே தான் என்னால் எடுத்துட்டு போக முடியும் இல்லையா? ஏன்னோ ஒரு 5% ஒரு 2% மாற்றம் இருக்கலாமே ஒழிய போர் அதாவது மூலமா இருக்கக்கூடிய அந்த சுபாவம் வந்து என்கிட்ட கண்டிப்பா மாறி இருக்காது. நான் இறைவனுக்காக வேறு விதமாக மாறி இருப்பேனே ஒழிய அதே பாவத்தை கொண்டு நான் என்ன பண்ணுவேன், செயல்பட ஆரம்பிப்பேன் நான். அதேதான். சோ ஒரு இசைக்கலைஞர் இசைக்கலைஞராக தான் இருப்பார், ஒரு மருத்துவர் மருத்துவராக தான் செயல்படுவார் இல்லையா? சோ நீங்கள் என்னவாக இருந்தாலும் நீங்கள் அப்படியே தான் அப்படின்னா உங்கள எந்த மாற்றமுமே வராது. ஆனா உங்களுடைய ஆசைகள் மட்டும்தான் மாறி இருக்கும். இதுதான் நம்ம பக்தியில போகும்பொழுது உடனே நம்ம எவ்வளவு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஆசை போட்டோம்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து சில விஷயங்கள் எல்லாமே இப்படியே ஒரு கேவலமான ஒரு எண்ண ஓட்டங்கள் கூட நமக்கு இருக்கா அப்படின்னு நம்ம வந்து தோணும் நமக்கு. அதாவது ஒரு உயர்வான மனிதருடைய உயர்வான குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம கேட்கும் பொழுது நாம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தா நாம வந்து இப்படி ஒரு பிராட் மைண்ட்ல இருப்போமான்றது வந்து நம்ம நமக்கே கொஸ்டின் கேட்டுப்போம். இப்ப பிரபுபாத இந்த குடிகாரங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காரு. நாமளா இருந்தா அந்த இடத்துல இருப்போமா? பெரிய ரகலை பண்ணி வீட்டுல என்ன வந்து ஃபர்ஸ்ட் அழைச்சிட்டு போறீங்களா இல்லையான்னு நம்ம சண்டை போட்டிருக்கோம். பண்ணியிருப்போமா பண்ணியிருக்க மாட்டோமா? கண்டிப்பா பண்ணுவோம். சோ அதனால யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை கூட அவர் வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்திருக்காருன்னா அவருடைய உயர்வான எண்ணங்கள் அனைவரையுமே வந்து ஒரு ஆன்ம தளத்திலிருந்து
சமநோக்கோட பார்க்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவம். ஹரே கிருஷ்ணா. செய்வோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க பேசுனது எதுவும் கேட்கல. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ நாம வந்து இறைவனோடு நம்ம பிரபுபாதருடைய செயல்பாடுகளை வந்து நாம யோசிக்க ஆரம்பித்தால் அவர் அந்த மாதிரி ஒரு சூழல் எல்லாம் எப்படிலாம் வாழ்ந்திருப்பாருன்றதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய சூழ்நிலை அந்த இடத்துல இருந்து தான் நாம என்ன பண்ணியிருப்போம், நம்ம அழுதே தீர்த்திருப்போம் இல்லையா? ஸோ அந்த இதுல கேப் பார்க்கணும். நம்ம எந்த அளவுக்கு தான் நம்ம பக்குவம் ஆயிருக்கோம், உண்மையிலே பக்குவம் ஆயிருக்கோமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி இல்லையா? ஸோ அதை நாம் சாப்பிடுவதன் மூலம் இறைவன் திருப்தி அடைந்தால் அதுவே என் பரிபூரணம். தட் இஸ் த கம்ப்ளீட்னஸ் இல்லையா? நாம பகவானுக்கு நைவேத்தியமாக வைத்து அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது வந்து இறைவன் வந்து திருப்தி அடைகிறார். ஏன் இறைவன் திருப்தி அடைகிறார் என்றால், அட்லீஸ்ட் இந்த பாவம் நீங்கிய உணவை சாப்பிட்டு இனிமே நம்ம பாவத்தை செய்யாமல் நமக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்படுகிறது இல்லையா? அந்த எந்த மாதிரி உணவு நம்ம வயிற்றுக்கு போடுறோமோ அந்த பாவம் வந்து நம்ம கிட்ட டெவலப் ஆகும். எரிகின்ற உணவுகள் மிகவும் புளிப்பு, காரம், ரஜோகுணத்தை கொடுக்கும் இல்லையா? சாப்பிடக்கூடாத உணவு வகைகளை சாப்பிட்டால் அந்த மாதிரி உணவு வகைகளுடைய புத்தி, மந்த புத்தி வந்து அதாவது தாமசிக் இயல்பை நமக்கு கொடுக்கும். ஸோ அதே வந்து சாத்விகமான ஒரு உணவை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாமளும் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கா, ஒரு ஃப்ரெஷ்ஷா இல்லையா, நேர்மையா எண்ண ஓட்டங்களை கொண்டு, மேலும் வந்து ஒரு அமைதியான ஒரு மனதை கொண்டு, அலைபாய விடாத ஒரு மனசை கொண்டு நாம செயல்படக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு வரும். நம்ம எந்த மாதிரி உணவு சாப்பிட்றோமோ அந்த பாவம் வந்து நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கும். உணவு தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. உணவு தான் ஒரு மனிதனை வந்து அவனுடைய சுபாவத்தை வந்து மாற்றும். அதன் பிறகு அவனுடைய அசோசியேஷன். ரெண்டாவது, முதல்ல வயிற்றுக்கு போறதுதான். அந்த நுட்பத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பின்னர் அது எதையும் போலவே எளிதானது. நாம் நமது சொந்த திட்டங்கள், எண்ணங்களை உருவாக்குவதை நிறுத்திவிட்டு இறைவனிடம் இருந்து சரியான திட்டங்களை எடுத்து அவற்றை செயல்படுத்த வேண்டும். அதாவது இங்க என்ன சொல்றார் பிரபுபாதர், நாம நமக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதை காட்டிலும் நாம் என்ன செயல்படணுமோ அந்த செயல்பட வேண்டிய அந்த செயல்கள் வந்து இறைவனுடைய தளத்திலிருந்து செயல்படுத்த வேண்டும் என்று எடுத்துரைக்கிறார். சோ பகவானுடைய கோட்பாடுகள் அடிப்படையிலிருந்து நாம நம்முடைய கடமைகளை இதுவே நம் வாழ்க்கையின் பரிபூரணமாக மாறும். ஒருத்தர் முழுமையான ஒரு வாழ்க்கையை வந்து தன்னை வந்து அமைத்துக் கொள்ளணும் அப்படின்னா அந்த முழுமையான வாழ்க்கை வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கை? அவங்களுக்கு வந்து நிம்மதியை வழங்கக்கூடிய வாழ்க்கை, ஆனந்தத்தை வழங்கக்கூடிய வாழ்க்கை இல்லையா? சோ அந்த ஆனந்தம் என்பது என்னது? பேரானந்தத்தை சொல்லு. இங்க இருக்கக்கூடிய தற்காலிகமான ஆனந்தத்தை பற்றி சொல்வது கிடையாது. சோ அதுதான் வந்து நித்தியமான ஆனந்தத்தை கொடுக்க வல்லது. மேலும் பகவான் சைத்தன்யர் உணர்வு நிலையில் செயல்படுவதில் மிகவும் எளிதாக்கி உள்ளார். எப்படி நாம வந்து கான்சியஸா நம்ம செயல்படணும்ன்றது வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு சுலபமா கொடுத்திருக்கார். சங்கீர்த்தனத்துல இருந்து இல்லையா? ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை நாம் சொல்ல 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 நம்முடைய உணர்வு நிலையில வந்து மாற்றத்தை வந்து சுலபமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சில குறிப்பு எழுதுபவர்கள் இது இருப்பதை போல பகவான் சைத்தன்யர் நீங்கள் எந்த தொழிலில் ஈடுபட வேண்டும், ஆனால் கிருஷ்ணரை பற்றி மட்டும் கேளுங்கள் என்று பரிந்துரைத்துள்ளார். நீ எந்த தொழிலாவது உனக்குன்னு இருக்கக்கூடிய தொழில் நீ செய், ஆனா நீ வந்து பகவானை பற்றி கேட்கக்கூடியதுக்கான வாய்ப்பை நீ ஏற்படுத்திக்கணும். தொடர்ந்து பகவத்கீதை, ஹரே கிருஷ்ணாவை உச்சரிக்கணும். இதற்காகவே நாங்கள் இந்த நிறுவனத்தை ஒழுங்கமைக்க முயற்சிக்கிறோம். எனவே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. நீங்க மியூசிக்னா பண்ணுங்கோ, இல்ல வந்து அதாவது ஒரு எளிமையான எந்த செயலாகனா இருக்கட்டும் நீங்க செய்யுங்க. ஆனா நீங்க இறைவனுடைய நாமங்களை சொல்வதற்கும் அவரை பற்றி கேட்பதற்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். இதுதான் ஸ்ரவணம், கீர்த்தனம். இதை பத்தி தான் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக உணர்தலின் உண்மையான அடித்தளத்தை நோக்கி நீங்கள் எவ்வளவு முன்னேறுகிறீர்கள் என்பதை நடைமுறையில் காண்பீர்கள். அது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செயல்பட நம்ம மனசும் வந்து சுத்திகரிப்பாகும். மேலும் வந்து நாம் தூய்மை அடைய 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 இறைவனுடைய சம்பந்தத்தை நாம பெறுவோம்.
பிரபுபாதர் உச்ச உணர்வின் சார்பாக பேசுகிறார். உயர்வான ஹையர் கான்சியஸ்னஸ் சொல்லுவாங்க. உச்ச என்றால் சுப்ரீம் கான்சியஸ்னஸ், அதாவது இறை உணர்வை பற்றி சொல்றார். மேலும் அவர் தனது அன்றாட நடவடிக்கைகளை உச்சத்துடன் இணைத்திருப்பதற்கான எடுத்துக்காட்டாக வழங்குகிறார். அதாவது தன்னுடைய வாழ்க்கையிலேயே அவர் அவ்வாறுதான் பரிபாலித்தார். அவர் நடைமுறைப்படுத்தினார். அவர் செயல்களில் அது விளங்கியது. அவருடைய இந்த தெய்வீகமான நிலையை கண்டு எல்லோரும் அவருக்கு ஒரு மரியாதையுமே அவருக்கு கொடுத்திருந்தாங்க. நான் எங்கே எப்போது ஏதாவது வேலை செய்து கொண்டிருக்கிறேன் இல்லையா. அவர் என்ன பண்றார்? எப்பொழுதுமே அவர் படிப்பார், எழுதுவார், பசி எடுத்தா சாப்பிடுவார், தூக்கம் வந்தா தூங்குவார். இதுதான் அவருடைய ரொட்டீன் வேலையா இருந்தது. எனக்கு சோர்வு என்பது ஏற்படாது. நான் இதை செய்யவில்லையோ என்று நீங்கள் அதாவது டேவிட் கிட்ட கேளுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நிச்சயமாக அவருடைய அன்றாட வாழ்க்கைகள் அவ்வளவுதான். டேவிட் ஆலன் சான்றிதழ் தேவையில்லை. மேலும் அவரை வழக்கமாக பார்ப்பவர்கள் எவருமே அவர் தெய்வீகமானவர், டிவைன் பர்சன் அப்படிங்கறத புரிந்து கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருந்திருக்கு. அவ்வளவு அஜ்ஞானத்துல இருந்தவங்களாலுமே அதை உணர முடிந்தது. அவர் தனிப்பட்ட வாழ்க்கை உச்ச உணர்வோடு இணைந்திருப்பதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு. அதாவது சுப்ரீம் கான்சியஸோடு அவர் இணைந்திருக்கிறார், இறை உணர்வோடு அவர் கலந்திருக்கிறார் என்பது அவருடைய வாழ்க்கையே அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது. பிரபுபாதர் எப்பொழுதும் தன்னை உச்சத்துடன் இணைத்துக் கொண்டுள்ளார். அவர் பிருந்தாவனத்திலும் முழுமையாக இணைந்திருந்தார். மேலும் அமெரிக்காவில் போவரில் வாழ எந்த தனிப்பட்ட தேவையோ நோக்கமோ இல்லை. மற்றவர்களுக்காக அவர் போவரிக்கு வந்தார். எப்போ நம்ம தன்னலமற்ற நிலையில் இருந்து கொண்டு நாம் செயல்படுகின்றோமோ அனைத்து ஜீவன்களுக்கும் நன்மை. என் பாகவதமே சௌனக ரிஷிகளுமே அவங்களும் அதே தான் கேட்டாங்க. ஒவ்வொருத்தர் உரையாடலின் போதுமே பரிஷித் மகாராஜ், சுகதேவ் கோஸ்வாமியுமே அதை தான் கேட்டார். மரணிக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய மனிதனுடைய கடமை என்ன இல்லையா. அனைத்து உயிர்களுமே இந்த பிரபஞ்சத்தில் அமைதியாக வாழ்வதற்கான மார்க்கம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் தான் நிறைய பேர் கேட்கறது. அதை அப்படியே செயல்படுத்தினார் பிரபுபாதர் இல்லையா. இங்க இருக்கக்கூடிய வாழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த ஜனங்க அன்றாடம் பௌதிகத்துல இவ்வளவு உழண்டு கொண்டிருக்கிறாங்க. கொஞ்சம் இந்த ஆன்மீகத்துல போகும் பொழுது இந்த பௌதிகத்தை அவங்களால ஒரு ஸ்திரமான ஒரு நிலையில எடுத்துட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும்ன்றதுதான் அவருடைய இது நம்பிக்கை. அதை அவ்வாறே அவர் செயல்படுத்தினார். சோ உடல் ரீதியாக சோர்வடையும் வரை கூட தீவிரமாக பேசுகிறார். சில சமயங்கள் கத்தி தான் பேசுவார் இல்லையா. சில சமயங்களில் he will be requesting also இல்லையா. கெஞ்சுகிறாருன்னா ரிக்வெஸ்ட் பண்ணிப்பார். சில சமயங்களில் சிரிப்பார் இல்லையா. அவர் தனது பார்வையாளர்களுக்கு அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிந்ததை கொடுக்கிறார். அதாவது வந்திருக்கக்கூடிய ஆடியன்ஸ் எப்படியோ, இப்போ ஒரு பிரசங்கம் பண்றாங்கன்னாக்கா எதிர்த்துல வந்திருக்கக்கூடிய அங்க கூடியிருக்கக்கூடிய மக்களுடைய நோக்கம், அவங்களுடைய வாழ்நிலை, அவங்களுக்கு எதை கொடுத்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், இதையெல்லாம் பார்த்துதான் பிரசங்கிக்கிறவங்க சொல்லணும். சோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் நான் பிரசங்கிச்சுட்டு நான் போயிட்டேன்னா அவங்களுக்கு அது புரியாதப்ப அது வேஸ்ட் இல்லையா. ஆடியன்ஸ் இப்போ அதுதான் நம்ம வீட்லயுமே பாத்தீங்கன்னா நாம் எடுத்துரைச்சா கேட்க மாட்டாங்க இல்லையா. சோ அதனால அங்க பிரசங்கிக்க வேண்டிய வேலையே கிடையாது. சைலண்டா நீங்க பிரசாதம் இல்லையா இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து அவங்கள பகவான் இடத்துல பிரார்த்திக்கணும், அவ்வளவுதான். அவங்களே அவங்க அதை எடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பை தான் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப சொன்னா கேட்கறவங்களா இருந்தா உட்கார வச்சு அவங்களுக்கு நம்ம கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும் இல்லையா. சோ எப்படிப்பட்ட நபர்கள் நம்மளை தேடி வராங்களோ அந்த ஆடியன்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய பிரசங்கத்தை நாம அமைத்து கொள்ளணும். அதை விடுத்துட்டு நம்ம நமக்கு தெரிஞ்சதை வச்சு நாம கண்டிப்பா பேசக்கூடாது. அது எல்லாமே பர்ஃபெக்டானதா கூட இருக்கட்டும். இப்ப பகவத்கீதை நமக்கு தெரியும், வீட்டுல உட்கார வச்சு நம்ம படிக்க வைக்க முடியறதா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. சோ அதனால நம்ம அதை செய்யறத காட்டிலுமே இறைவனிடத்துல நாம பக்தி கொண்டு அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனைகளை வைக்கணும். ஆட்டோமேட்டிக்கலி இன்றைக்கு இல்லை என்றாலும் ஒரு நாள் அவங்க அந்த ஒரு பாதையை அவர்கள் ஏற்று செல்வார்கள். இது கண்டிப்பாக நிகழக்கூடிய ஒன்று. இது இறைவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை. கிருஷ்ணருடைய அதாவது பீங்க சர்வன்ட் ஆஃப் த காட், சீட பரம்பரை இல்லையா. அவர் அனைவரும் பரமனுடன் இணைந்திருக்க வேண்டும் என்பது அவர் தைரியமாக கத்த முடியும், அவரால் சொல்ல முடியும். எவ்ரிவன் ஷுட் பி கனெக்டட் டு தி சுப்ரீம் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்தம் போட்டு பேசக்கூடிய அவர் பேசினா அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலுமே அவரை சுற்றி இருந்தவர்கள் இருந்தார்கள். இவந்தும் அவங்க அஜ்ஞானத்தில் இருந்தாலும் அவருடைய தெய்வீக நிலையை புரிந்துக்கிற அளவுக்கு அவங்களால உணர முடிந்தது.
அவர்கள் கேட்க தயாராக இருக்கும் வரை அவர் விரும்பும் அளவுக்கு வலுவாக பேச முடியும். சாது இல்லையா? அதாவது துறவி என்ற பொருள். சோ மேலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அசல் வேத கலாச்சாரத்தின் சாதுகள் பேசி அதே செய்தியை தான் இவரும் பேசினாருங்கிறது ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லி எடுத்துரைக்கிறாங்க. எனவே எல்லாமே மாயை தான். இந்த பேராகிராஃபோட நான் இன்னைக்கு முடிக்கிறேன். ஸோ தட் இந்த நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம இது கிருஷ்ணா புக் படிக்கலாம். நாம் பிறப்பின் தொடக்கத்திலிருந்தே அந்த மாயை மிகவும் வலிமையானது. அதாவது இந்த பிரபஞ்ச தோற்றம் எவ்வாறு வியாசதேவர் நம்ம படிச்சுட்டே இருக்கோம் இல்லையா? 7வது அத்தியாயத்துல வியாசதேவர் பார்க்கிறார். அவருடைய திவ்ய இதுல டிவைன் அந்த பகவான் மீது பிரார்த்தனைகளை பக்தி பண்ணிட்டே இருக்கும் பொழுது அவரால் பகவானை தரிசனம் பண்ண முடியறது. அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய மாயையை தரிசனம் பண்ண முடியறது. மாயை நம்ம இந்த உலக ஜீவன்களையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த காட்சியை அவரால் காண முடியும் இல்லையா? சோ இப்படி இந்த எல்லாத்தையுமே உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த தன்மை ஈவன் பிரபுபாதருக்குமே இருந்ததாக சொல்லப்படுகிறது இல்லையா? அதிலிருந்து வெளியேறிவதும் மிகவும் கடினம். மாயையில நம்ம சிக்கின்றோம்னா, நம்ம எக்ஸாம்பிளா ஒண்ணு சொல்லணும்னா, நமக்கு கோபம் வரக்கூடிய செயல் தான். யாராவது ஒருத்தர் நமக்கு என்னதான் நம்ம பக்தியில இருந்தாலுமே சில விஷயங்கள் இப்படித்தான் நடக்கணும்ன்ற எதிர்பார்ப்புகளோட நம்ம இருப்போம் இல்லையா? ஏன்னா எதிர்பார்ப்புகளையே இல்லாம நம்ம வாழணும்ன்றதுதான் கரெக்ட் ப்ரொசீஜர். ஆனா எல்லா விஷயத்திலுமே நம்ம அந்த மாதிரி பரிபாலிக்க சில சமயங்கள்ல முடியறதே கிடையாது. அப்ப நம்ம எதிர்பார்த்ததுக்கு ஆப்போசிட்டா நடக்கும்போது நமக்கு என்ன ஆகுது? கோபம் வருது இல்லையா? அந்த குரோதத்தை நம்ம வெளிப்படுத்துறோம். குரோதம் வரும்போது நாம மாயையில் சிக்கி கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம். நாம பேசக்கூடிய வார்த்தைகள் நம்ம இருக்கக்கூடிய ஒரு நல்ல குவாலிட்டியே நம்ம கிட்ட இருந்து இருக்காது. அது கண்டிப்பா போயிடும். ஸோ கோபத்தை நாம விட்டொழிக்கணும். கோபம் எந்த வரைக்கும் இருக்கோ அது வரைக்குமே நாம வாழ்க்கையில நல்ல ஒரு நிலையை அடைய முடியாது. சோ உடல் என்பது மாயை, உடல் உறவும் நாடும் என்பது மாயை, தந்தை என்பது மாயை, எல்லாமே மாயை தான் இந்த இடத்துல. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாயை என்பது தற்காலிகமானது, நிரந்தரமற்றது அப்படிங்கிறது பொருள் இல்லையா? மாயைன்னா கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இருக்க போறது கிடையாது. மாயை என்பது தற்காலிகம். சோ இந்த வாழ்க்கையில நமக்கு கணவன், மனைவி, பிள்ளைங்க, அப்பா, அம்மா, சொந்த பந்தங்கள், நாடு, நகரம், வீடு, இதெல்லாமே இருக்கு. இது எல்லாமே நமக்கு தற்காலிகமாகத்தான் இருக்கும். நாம் இருக்கும் காலத்திலே நம்மளை விட்டு போகலாம். இல்லை நாம் மறைந்த காலத்துல நம்மளை விட்டு அது கண்டிப்பா போயிடும் இல்லையா? நமக்கும் அந்த சொந்த பந்தங்களுக்கோ இல்லை அந்த வீட்டிற்கோ நாட்டிற்கோ கூட நமக்கு எந்த சம்பந்தமே இருக்காது இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு சென்ற பிறகு இல்லையா? சோ மேலும் நாம் அந்த மாயையை தொடர்பு கொள்கிறோம். அதை தான் நாம் உண்மை என்று நம்புகின்றோம். நாம் மிகவும் நல்ல நாலேஜபிள் பர்சன் இல்லையா? ஸ்கில் செட்ல முன்னேறியவர்கள் என்று நினைக்கிறோம் இல்லையா? ஒரு டிகிரி, பெரிய 2 டிகிரி 3 டிகிரி படிச்சாச்சு, டாக்டரேட் பண்ணியாச்சு, இதெல்லாம் பண்ணிட்டு எஸ் ரொம்ப புலமை வாய்ந்தவங்க எல்லாமே நம்ம நினைக்கிறோம். எஸ் நான் ஐ எம் இன் த ஹையர் திங்ன்ட்டு. ஆனா உண்மையிலே யதார்த்த வாழ்க்கையில நாம பிற்கால வாழ்க்கைக்கு நாம் என்னதான் செயல்பட்டு இருக்கோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியோட வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ பல விஷயங்கள் கற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இது பண்ணா இப்படி வரும், இது பண்ணா இப்படி வரும், இந்த ஃபியூச்சர் இப்படி அமைஞ்சிரும் அப்படின்னு எல்லாமே நம்ம நாளைக்கு என்ன நடக்கும்ன்றதே நமக்கு தெரியாது. நாளைக்கு ஒரு பெரிய பெரிய பிரளயம் எல்லாருமே உள்ளுக்குள்ள போனா கூட தெரியாது. ஆனா நம்முடைய நம்பிக்கை என்ன? அடுத்து 20 ஆண்டுகள் கழித்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டெஸ்டினேஷன் வச்சுதான் நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் மரணம் வந்தவுடன் உண்மையான உண்மை இல்லையா? மரணம், நாம் அனைத்தையும் மறந்து விடுகிறோம். எஸ், மரணம் என்பது ஒரு மனிதருக்கு இந்த பிரபஞ்சத்தோடு இருக்கக்கூடிய உறவை அந்த தற்காலிக கனெக்டிவிட்டியை துண்டித்து விடுகிறது இல்லையா? மீண்டும் அந்த நபர் இங்கு வர வேண்டும் என்றால் எப்பொழுது எங்கே எல்லாமே அவனுடைய கர்ம பலனை கொண்டு அது நிர்ணயிக்கப்படுகிறது இல்லையா? சோ நாம் நாட்டை மறந்து விடுகிறோம், உறவினர்கள் எல்லாத்தையுமே மறந்துடுவோம், எல்லாமே போயிடும் இல்லையா? சோ இந்த ஒன்றை மட்டுமே இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய அதிசயமும் கூட இல்லையா? சோ யுதிஷ்டிர மகாராஜ் ஐ திங்க் வனவாசத்திற்கு போன பொழுது அங்கே யம தர்மராஜா யக்ஷனாக அவர் கேட்ட அந்த கேள்விக்கு மிகவும் உலகத்திலேயே அதிசயமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டதற்கு மரணம் என்பது
ஒரு அதாவது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் வேறு ஒருத்தர் மரணிக்கும் பொழுது நாம் அதை கண்டு ஆச்சரியமாக பார்க்கின்றோம். அப்படின்னா நமக்கும் மரணத்துக்கு எந்த சம்பந்தமே இல்லை, மரணம் என்பது அவர்களுக்கு நிகழ்ந்தது என்று நாம நினைக்கிறோம். உண்மையிலே மரணம் எல்லாருக்குமே உண்டு, இருந்தாலும் அதை அடுத்தவர்களுக்கு நிகழும் பொழுது நாம சாதாரணமாக எடுத்துக்கிறது கிடையாது, அதிசயமாக எடுத்துக்கணும் இல்லையா? அதுதான் மிகப்பெரிய அதிசயம் என்பது அவர் கொடுத்த கூற்று. ஸோ ரொம்ப அழகான கருத்துக்கள். இன்னைக்கு பிரபுபாதர் நிறையவே நம்மள ஆழமா சிந்திக்கிற அளவுக்கு கொடுத்துட்டார். ஓகே, வாஞ்சகல்ப ஆரூபேஷ கிருபா சிந்து பேவச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास सागर की जय। हरे कृष्ण कृष्ण कृष्ण